ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளிப்பட்டு போயிருந்தோம். ஸோ பள்ளிப்பட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரியாணி ஷாப். இந்த பிரியாணி ஷாப்பில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டிஸ் அப்படின்னா, ஸோ சிக்கன் பிரியாணி நார்மலாக இல்லாமல் சிக்கன் தம் பிரியாணி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா தம் பிரியாணி 2 பிளேட் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஆனியன், ஸோ ரைஸோட குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சிக்கன் சேர்வா வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 லெக் பீசஸ் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 எக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 120 ருபீஸ். 120 ருபீஸ்க்கு இவ்வளோ குவான்டிட்டியான டேஸ்ட்டான ஒரு பிரியாணி வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா பள்ளிப்பட் போனீங்க அப்படின்னா பள்ளிப்பட் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இந்த ஹோட்டலை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாரெல்லாம் தம் பிரியாணி சாப்பிட்ருக்கீங்க, அதனோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்குள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.